ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மோனிகா ஸ்பெஷல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பஞ்சவர்ண கிளி. ஸோ இதோட கட்டிங்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர்ஸ் வந்து மல்டி கலரில் வரும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த பீசஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு கலராக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ எந்தெந்த பீசஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, இப்போ சைட் பாடியும் சென்டர் பாடியும் வந்து ஜாயின் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து விங்ஸ் வந்து ஒரு சைடு நம்ம ஸ்டிச் பண்ணால் போதும். இந்த 3 பார்ட்ஸையும் வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு டெயில் வந்து 5 பார்ட்ஸ் இருக்குது. அதை தனித்தனியாக ஸ்டிச் பண்ணி லாஸ்ட்டில் வந்து க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி மேலே மட்டும் ஓப்பன் விட்டுறணும். திருப்புறதுக்காக இந்த ஓப்பன் விட்டுருக்கோம். இப்போ விங்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ 3 பார்ட்ஸும் வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து இது ஏன் இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக ஸ்டிச் பண்ணுறோன்னா, அந்த ஃபெதர்ஸ் மாதிரி தெரியறதுக்காக தான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோம். இப்போ வந்து இந்த சைட் பாடியும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ விங்ஸை வந்து இந்த சைட் பாடியோடு நம்ம ஜாயின் பண்ணுறோம். இதை ஓப்பன் பண்ணி உள் சைடு வந்து நம்ம வச்சோன்னா பின்னாடி சைடு வச்சு திருப்பறக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு விங்ஸை. இப்போ இந்த சைடு வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து விங்ஸ் இந்த பக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும் நம்ம. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பீக்கு வந்து இது வந்து பீக்கு. இது வந்து இப்போ 2 சைடு இருக்குது. அப்பர் பீக் ஒன்று, லோயர் பீக் ஒன்று. இப்போ அப்பர் பீக் வந்து அந்த மேலே ஜாயின் பண்ணிக்கணும். லோயர் பீக்கையும் ஜாயின் பண்ணிக்கணும். இது வந்து ஃபேஸை வந்து அதோட எண்டு பார்ட்லேருந்து அது எவ்வளோ தூரம் வருதோ ஹெட்டில் அந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணோம். அதே மாதிரி இன்னொரு சைடும் இது வந்து அந்த ஹெட்டோட மேல் பகுதியில் வரும். ஸோ இந்த ஃபேஸோட எண்ட்லேருந்து நம்ம ஸ்டிச் பண்ணி ஜாயின் பண்ணணும். தென் பீக்கை வந்து 2 சைடும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை உள்ளே வச்சு இந்த இதில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த பீக்கை வந்து நம்ம ஃபேஸோட ஜாயின் பண்ணணும். இதை வந்து அப்படியே ஃபேஸில் வந்து உள்பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். சுற்றிலும் நம்ம ஸ்டிச் பண்ணோன்னா அந்த பீக் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து இப்போ இது எல்லாமே நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதை வந்து திருப்புறோம். இப்போ ஃபுல் பேரட் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. மல்டி கலர் பேரட்டு. அதே மாதிரி டெய்லும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் திருப்பி நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஐஸ் வந்து ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல வந்து ஐஸை வந்து க்ளூ கம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டஃப் பண்ணிக்கணும். காட்டன் வச்சு நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கணும். ஸ்டஃப் பண்ணிவிட்டு அந்த எண்டு ஸ்டிச் வந்து போட்டு முடிச்சிடணும். இது வந்து அந்த க்ளோஸ் பண்ணி முடிச்சிடணும். நம்ம முடிச்சுட்டு அந்த டெய்லை வந்து பாடியோடு அட்டாச் பண்ணணும். அது எப்படி அட்டாச் பண்ணணும்னா, டெய்லில் ஒரு நாட்டு, அந்த பாடியில் ஒரு நாட்டு, ரெண்டையும் மாற்றி மாற்றி ஸ்டிச் பண்ணோன்னா அது வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடும். இப்போ வந்து ஒரு ஷாப்பிங் பேக்கில் இருக்கிற ஒரு ஸ்டிக்கை எடுத்து நம்ம வந்து இதில் அட்டாச் பண்ண போகிறோம். அது எதுக்காக அப்படின்னா, அது வந்து அது உட்காந்துருக்கிற ஒரு ஃபீல் வரும். அதனால அதோட பாடிக்கும் டெய்லுக்கும் நடுவில் இந்த ஸ்டிக்கை வச்சு ஜஸ்ட் ஒரு 2-3 நாட் மட்டும் போட்டால் போதும். பின்னாடி அதே மாதிரி அதை திருப்பி ஒரு ஹேங்கிங்காக ஒரு சின்ன லூப் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து இந்த பேரட்டோட அவுட்ஃபிட்டு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு அப்லோட் ஆகும்.